ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் டு MVP கிரியேஷன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டிக்மேன் ஃபைட்டிங் டுட்டோரியலோட பார்ட் 3 தான். நம்ம இதில் வந்து வீடியோ முடிச்சிட்டோம், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்கு போயிடலாம். இப்போ வந்து முதல்ல நம்ம இந்த வீடியோவை முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம கூகுளுக்கு போய் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த மாதிரி பஞ்ச் சவுண்ட் எஃபெக்ட் டவுன்லோடுன்னு போட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து SFX பஸ்ன்ற லிங்க்குள்ளார வெப்சைட்குள்ளார நான் போய் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் டவுன்லோட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பஞ்ச் சவுண்ட் எஃபெக்ட் ஒன்று தந்துருக்காங்க, ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ப்ளே பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னா அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் தந்தீங்கன்னா கீழே உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். சீக்கிரமாகவே டவுன்லோட் ஆகிடும். அது இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி இந்த சவுண்ட் எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த டெலிபோர்ட் ஆகுறதுக்கு மட்டும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் சவுண்ட் எஃபெக்ட். இப்போ இந்த ஏரோ ஆப்ஷன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துருக்குது, ஃபீச்சர்ஸ் லாக்டுன்னு வருது. நீங்கள் வாட்ச் ஆட் அழுத்தணும். இந்த வாட்ச் ஆட் அழுத்தினீங்கன்னா இந்த மாதிரி ஆட் ப்ளே ஆகும். இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து பஞ்ச் MP3ன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணிக்கலாம். இதேமாதிரி நான் கொஞ்சம் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் டவுன்லோட் பண்ணியிருக்கேன், எக்ஸ்ப்ளோஷன் இருக்குன்னா. இது வந்து சைடில் தேவையில்லாத இதெல்லாம் க்ராப் பண்ணிக்கோங்க. க்ராப் பண்ணிட்டு இந்த டிக் தாங்க. அப்புறம் இந்த மாதிரி கேட்கும். 3 ட்ராக் தந்துருக்காங்க. உங்களுக்கு எதில் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ட்ராக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்துக்கும் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். மேக் மூவி ஆப்ஷன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரிசல்ட் வந்து நமக்கு இப்படி வந்துருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஆட் பண்ணணும். So see you next video. Like, share and subscribe.